MS ஆஃபீஸ் வேர்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வேர்டு எப்படி போகணும் அப்படின்னா, எப்போதும் போல் இந்த டாஸ்க் பார்ல இருக்கு இல்லையா, அது ஷார்ட்டாக இருக்க அந்த வேர்டை கூட கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய்க்கலாம். கண்டிப்பாக ப்ரொசீஜராக போகணும் அப்படின்னா நீங்கள் எப்போதும் போல் ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஆல் ப்ரோக்ராம்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா MS வேர்டுன்னு இருக்கும். இந்த மைக்ரோசாஃப்ட் வேர்டு அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வேர்டு ஓப்பன் ஆகும். இந்த ஹோம் அப்படின்றத வச்சு டபுள் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நமக்கு ஆப்ஷன்லாம் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கிரியேட் எ அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்வர்டைஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற மெனு எது அப்படின்னா இன்சர்ட் மெனு. இந்த இன்சர்ட்டில் போயிட்டு ஷேப்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கா, அந்த ஷேப்ஸை கிளிக் பண்ணி நமக்கு எந்த ஷேப்ஸ் தேவைப்படுதோ அந்த ஷேப்ஸை நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது நமக்கு பிக்சர் தேவைப்பட்டுச்சுன்னா இன்சர்ட்டில் போயிட்டு பிக்சரில் போயிட்டு நம்ம அந்த படத்தை எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். பிக்சரில் போயிட்டு உள்ளே நமக்கு எந்த பிக்சர் தேவையோ அந்த பிக்சரை எடுத்து வர மாதிரி இருக்கும். இப்போ நான் ஷேப்ஸ் மட்டுமே வச்சு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த ஷேப்பை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஷேப் எனக்கு இன்னொரு தடவை வேணும் அப்படின்னா Ctrl+D கொடுத்து டியூப்ளிகேட் பிக்சர் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கு நடுவில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் த ஃப்ளவர் ஸ்டால் அப்படின்னா த ஃப்ளவர் ஸ்டாலை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஏன்னா காமனாக எனக்கு பெரிய வேர்டெலாம் சொல்ல தெரியல, அதனால சின்ன வேர்டாக சொல்லியிருக்கேன். இந்த இதை நம்ம பெருசு பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், கண்ட்ரோலை பிடிச்சிட்டே க்ளோஸ் ப்ராக்கெட் இருக்கு இல்லையா, இந்த க்ளோஸ் ப்ராக்கெட்டை ப்ரெஷ் பண்ண நமக்கு ஃபாண்டோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதே ஓப்பன் ப்ராக்கெட் இருக்கு இல்லையா, அந்த ஓப்பன் ப்ராக்கெட்டை கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சைஸ் சின்னதாகும். இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு க்ளோஸ் ப்ராக்கெட், டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்துட்டு, போல்டு வேணும்னா Ctrl+B கொடுத்துக்கலாம், இட்டாலிக் வேணும்னா Ctrl+I கொடுத்துக்கலாம். இது ஏதோ ஒரு டிசைன் நான் பண்ணிவிட்டு கடைசியில் இதில் வந்து ஒரு சின்ன கோடு போட்டு இந்த டைட்டிலில் முடிச்சிட போகிறேன். இன்சர்ட்டில் போயிட்டு ஷேப்ஸ்ன்னு இருக்கா, அந்த ஷேப்ஸுக்குள்ளே போயிட்டு லைன் அப்படின்றத எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த லைனோட தடிமனை நம்ம மாற்றிக்கலாம். ஷேப் அவுட்லைனில் போயிட்டு வெயிட் அப்படின்ட்டு இருக்கா, இதில் போயிட்டு நம்மளுடைய லைன்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கலர் நம்ம என்ன கலர் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த கலரை மாத்திரா இருந்தால் இதில் போய் மாற்றிக்கலாம். சரியா? இதை முடிச்சுட்டு இந்த ஃப்ளவர் ஸ்டாலில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இதில் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போது ரோஸ் அப்படின்னா கொடுத்துட்டு என்டர். இப்போது லோட்டஸ் அப்படின்றத கொடுத்துட்டு ஒரு என்டர். ஜாஸ்மின் அப்படின்றத கொடுத்துட்டு ஒரு என்டர். லில்லி அப்படின்றத கொடுத்துட்டு ஒரு என்டர். இந்த மாதிரி கொடுத்துட்டு இதையும் நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதை நான் சைஸை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்போதும் போல் கண்ட்ரோல் அந்த க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு பெருசு பண்ணிக்கோங்க. Ctrl+B கொடுத்து போல்டு வச்சுக்கோங்க. இதில் புல்லட்ஸ் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாயிண்ட்டாக நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக புல்லட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி எனக்கு தேவையான புல்லட்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். பண்ணி முடித்ததுமே இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைனை Ctrl+D கொடுத்து இங்கே தூக்கிட்டு வந்துக்கணும். Ctrl+Dனாலே டியூப்ளிகேட் அப்படின்னு அர்த்தம். அப்படி டியூப்ளிகேட் லேயரை எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம வச்சுக்கலாம். வச்சு முடித்ததுமே இப்போ நம்ம இது ஃப்ளவர் ஸ்டால் அப்படின்றத மேலே சொல்லியாச்சு. ஃப்ளவர் ஸ்டால்னு சொன்னால் இந்த இடத்துலையும் ஒரு ஃப்ளவர் சிம்பிள் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து என்னென்ன ஃப்ளவர்லாம் அந்த ஸ்டாலில் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியாச்சு. எங்கே கிடைக்கும் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணலை, அதனால் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன், அதை மென்ஷன் பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணணும்னா அதே இன்சர்ட்டில் அதே ஷேப்ஸில் ஏதாவது ஒரு ஷேப்ஸுக்குள்ளே, நான் வெறும் ரெக்டாங்கிள் ஷேப் மட்டும்தான் போடுறேன் அப்படின்னா அந்த ரெக்டாங்கிள் ஷேப்புக்குள்ளே ப்ளூ கலராக இருக்குது, எனக்கு அவுட்லைன் மட்டும் வேணும் அப்படின்னா கொடுத்துக்கலாம். இல்லை கலர் மாத்திரா இருந்தாலும் கலர் மாற்றிக்கலாம். கொடுத்துட்டு இதுக்குள்ளே போய் நீங்கள் டைப் பண்ணணும். ஒரு ஷேப்ஸுக்குள்ளே நீங்கள் டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேப்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட் டெக்ஸ்ட் அப்படின்னு ஒன்று வரும். இதை கொடுத்தா தான் கர்சர் உள்ளேயே போகும். கர்சர் உள்ளே போனால் தான் நம்ம டைப்பே பண்ண முடியும். இப்போது இது வந்து இந்த ஃப்ளவர் ஸ்டால் அப்படின்னு சொல்லியாச்சு. இது எங்கே கிடைக்கும் அப்படின்றத சொல்ல போகிறோம். இந்த அட்ரஸை மட்டும் கொடுத்துட்டு இந்த அட்ரஸை எப்போதும் போல் நம்ம எவ்வளோ பெருசு பண்ண முடியுமோ அவ்வளோ பெருசாக கொண்டு வந்துட்டு காண்டாக்ட் நம்பர் கொடுத்தா கூட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கலாம். அலைன்மெண்ட் வந்து நான் லெஃப்ட்டு கூட கொடுத்துக்கலாம், இல்லை ரைட்டு கொடுத்துக்கலாம். ரைட் கொடுத்தாலாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு படம் ஃப்ளவர் மாதிரி படத்தை வச்சுட்டு ரைட் சைடில் கூட சில பேர் அட்ரஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கணுன்னா கூட கொடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு சென்டர் தான் நான் கொடுக்குறேன். இவ்வளோதான். இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இந்த அவுட்லைன் பார்டர் ஒன்று போட்டுக்கோங்க. பேஜ் லேஅவுட்டில் போயிட்டு பேஜ் பார்டரில் இங்கே பாக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது டிசைனிங் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கோங்க. நான் ஸ்டார் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இது ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா
இந்த மாதிரி நமக்கு ஒரு பேஜ் நம்ம க்ரியேட் ஆகி காட்டும். இதுக்கு நம்ம கண்ட்ரோல் F2 கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து பிரிண்ட் ப்ரிவ்யூ. நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ப்ரிவ்யூ பார்த்துட்டு தான் பிரிண்ட் அவுட்டே எடுப்போம். இது எதுக்காகனா நம்ம பண்ணியிருக்கிறது எல்லாமே ஒரே பேஜுக்குள்ளே அடங்கியிருக்கா, அடக்கம் வச்சுருக்கோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த ப்ரிவ்யூ பார்க்குறது. அந்த ப்ரிவ்யூக்கு ஷார்ட்கட் கீ என்னென்னா கண்ட்ரோல் F2 அப்படின்றது தான் ஷார்ட்கட் கீ. இதை பார்த்து முடித்ததுமே கரெக்டாக ஒரு பேஜுக்குள்ளே தான் இருக்குது. நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் பிரிண்ட் அவுட் கொடுக்குறாந்தா கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நாம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நாம் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கிரியேட் ஏ நியூஸ் லெட்டர் அப்படின்னு கொஷின் வந்துச்சுன்னா எப்படி ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி நியூஸ் லெட்டரை க்ரியேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு ப்ராக்டிக்கல் கிளாஸ்க்கு இந்த மாதிரி கொஷின் வந்துச்சுன்னா ஹார்ட் காப்பியாக அவங்க கையில் கொடுத்துட்டாங்கன்னா அதில் என்ன விஷயம் இருக்கோ அப்படியே வச்சு நீங்கள் டைப் பண்ணி முடிச்சுட்டு டைப் பண்ணதை அப்படியே நீங்கள் பிரித்து காமிக்க போகிறீங்க. நீங்கள் தான் ஓனாக தான் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும்னா அதுக்குன்னு ஷார்ட்டாக ஒரு ஃபார்முலா இருக்குது. நம்ம பேரா கொண்டு வரதுக்குன்னு ஈக்குவல் டு போட்டு ரேண்டுன்னு கொடுத்து ஓப்பன் ப்ராக்கெட்டில் இப்போ 20ன்னு கொடுத்தேன்னா இது ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்த உடனே 20 பேரா நமக்கு இங்கே இன்சர்ட் ஆகும். இந்த பேராவை நம்ம எப்படி நியூஸ் லெட்டராக பிரிக்கிறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது சின்ன லெட்டராக இருக்குது. இந்த லெட்டரை எப்போதும் போல் கண்ட்ரோல் A கொடுத்து சைஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அலைன்மெண்ட்டு அப்புறமா லாஸ்ட்டாக மாற்றிக்கலாம். இப்போ லைன் ஸ்பேஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் 1.5 வைக்கிறேன். போல்டு வேணால் போல்டு வச்சுக்கிறேன். இவ்வளவும் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னா பேஜ் லேஅவுட்டில் காலமில் 3 காலம் கொடுக்குறேன். 3 காலமாக கொடுத்தா தான் அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டங்கட்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலம் வைஸாக பிரிக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் கொடுத்துருக்கேன். லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக சமமாக இருக்குது, ரைட் சைடில் ஃபுல்லாக படிக்கட்டு மாதிரி ஏறி இறங்கி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரக்கூடாது. நமக்கு 4 பக்கமே சமமாக வரணும் அப்படின்னா ஹோமில் போயிட்டு ஜஸ்டிஃபை அப்படின்ற ஒரு அலைன்மெண்ட் கொடுக்கணும். இப்போ அலைன்மெண்ட் கொடுத்தா 4 பக்கமே சமமாக முடிகிற மாதிரி இருக்கும். இதுதான் கிரியேட் ஏ நியூஸ் லெட்டர். கிரியேட் ஏ நியூஸ் லெட்டரில் ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் எனக்கு பெருசாக வரணுன்ற பட்சத்தில் இதை மட்டும் செலக்ட் பண்ணி இன்சர்ட்டில் போயிட்டு ட்ராப் கேப் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த ட்ராப் கேப்பில் இந்த மாதிரி மெத்தடும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மெத்தடும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹிந்து பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் இந்த மாதிரி தான் பெருசாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்க பேரெல்லாம் தனியாக வரும் இங்கிலீஷ் பேப்பரில். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இந்த இதை விட்டுடலாம். இதுதான் கிரியேட் ஏ நியூஸ் லெட்டர். அதுக்கப்புறம் கிரியேட் ஏ காலண்டர். கிரியேட் ஏ காலண்டர் எப்படி கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னா அதே இன்சர்ட்டில் டேபிளில் இன்சர்ட் டேபிள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த டேபிளில் போயிட்டு எத்தனை காலம் எத்தனை ரோ அப்படின்றத நம்ம கொடுக்கணும். ரோ வந்து கம்மியாக கொடுத்தா கூட நம்ம அட்டண்டயத்தில் டேப் கீ யூஸ் பண்ணி ஒரு ரோ நம்மளால் இன்சர்ட் பண்ணிக்க முடியும். காலம் வந்து நம்மளால் பண்ண முடியும், ஆனால் லெஃப்டாக ரைட்டான்றதை நம்ம கரெக்டாக பார்த்து கொடுக்குறதுக்கு டைம் ஆகும். அதனால காலமாக கரெக்டாக கொடுத்துடலாம். வாரத்தில் மொத்தம் எத்தனை நாள் இருக்குது? நமக்கு 7 நாள் இருக்குது. நம்ம காலம் வந்து 7ன்னு கொடுத்துடலாம். இந்த 7ன்றதை கொடுத்துட்டு நம்பர் ஆஃப் ரோ ஒரு 4 5ன்னு ஏதாவது கொடுக்குறேன். இந்த 5ன்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்தேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் நமக்கு டேபிள் க்ரியேட் ஆகும். இந்த டேபிளை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த கீழே இருக்கு இல்லையா ஒரு கட்டம் மாதிரி வரும், அந்த கட்டத்தை கிளிக் பண்ணி இப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கட்டம் நமக்கு பெருசாக கிடைக்கும். இந்த ஸ்டார் மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணி இந்த மாதிரி கீழே கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல எதுக்காக இந்த ஸ்பேஸ் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா கிரியேட் ஏ காலண்டர் அப்படிங்கிறதுக்கு டிசம்பர் 2022க்குரிய ஒரு காலண்டரை எனக்கு க்ரியேட் பண்ணி காட்டுங்க அப்படின்ற பட்சத்தில் டிசம்பர் 2022 1ஆம் தேதி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றதுல நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்க டைட்டில் இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணணும். கேப்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 2022 ஏதோ ஒன்று காலண்டர் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது எப்போதும் போல் சென்டர் கொடுத்துக்கோங்க, போல்டு வச்சுக்கோங்க, ஃபாண்ட்டோட சைஸை கூட்டிக்கோங்க. இது பார்க்கவே நீட்டாக இருக்க மாதிரி கொண்டு வந்துடுங்க. சைஸ் இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணிட்டோன்னா அங்கே வந்துடும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்போதும் போல் சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே. இப்போ 7 நாளுக்கு 7 காலம் சரியாக போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரால் பாரை மூவ் பண்ணிவிட்டு டிசம்பர் 2022 1ஆம் தேதி அப்படிங்கிறது எந்த நாளில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே இருக்கு இல்லையா இந்த காலண்டர் டேட் அண்ட் டைம் இதெல்லாம் நம்ம இதில் போய் தான் செட் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த அக்டோபர் 2023 இருக்கு இல்லையா இதை கொடுத்து பாருங்கள். ஏன்னா இதை கிளிக் பண்ணுங்கள், 2023 இருக்குது. மறுபடியும் இதை கிளிக் பண்ணுங்கள், 22ன்னு வரும். இதில் நமக்கு எந்த மாதம் போய் டிசம்பர். இதை கிளிக் பண்ணிடுங்க. 1ஆம் தேதி என்றைக்கு ஆரம்பிச்சிருக்குன்றது தெரியும். தேர்ஸ்டே ஆரம்பிச்சிருக்காங்களா,
அப்போ நம்ம எங்கே ஆரம்பிக்கணும்? தேர்ஸ்டேயில் வச்சு 1ஆம் தேதி கொடுக்கணும். கொடுத்துட்டு டேப்பில் 2 3 4 5 6 7 டேப் கொடுத்துருங்க. 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. இதுக்கு அடுத்ததுக்கு நமக்கு ரோ பத்தலை அப்படின்னா திருப்பி விட டேப் கொடுத்தீங்கன்னா அதுவாகவே இன்சர்ட் ஆகிக்கிறோம். ஒரு ரோ 25 26 27 28 29 டிசம்பர் 31 கொடுத்து முடிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணிட்டோம். இந்த இதை வந்து என்ன செய்யலாம்? இந்த ஸ்டாரை செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே எனக்கு சென்டராக வரணும்னா செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணதில் வச்சு மவுஸில் ரைட் சைடில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா செல் அலைன்மெண்ட்டுன்னு வரும். இந்த செல் அலைன்மெண்ட்டில் இந்த இருக்க சென்டரை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு நீங்கள் போல்டு வைக்கிறா இருந்தால் போல்டு வச்சுக்கலாம். சைஸை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறா இருந்தால் பெருசு பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிவிட்டு இங்கே நம்ம இந்த செலக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த டேபிளை நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இங்கே டிசைன் அப்படின்னு ஒன்று வந்து நமக்கு வியூ ஆகும். இந்த டிசைனில் போயிட்டு நமக்கு என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த டிசைன்ஸ் நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்து முடித்ததுமே நமக்கு இடையில இருக்க கோடெல்லாம் வந்து பிளாக் கலரில் தெரியாமல் கட்டங்கட்டமாக இருக்க மாதிரி இருக்குது, கோடு கோடாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால ஹோமில் போயிட்டு நான் என்ன செய்கிறேன், இந்த இதில் ஆல் பார்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த ஆல் பார்டர் கொடுத்துட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே அதுவாகவே கோடு போட்டு காமிச்சிடும். இதுதான் கிரியேட் ஏ காலண்டர். ஒரு காலண்டரை க்ரியேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுவுமே அவங்க அங்கே ப்ராக்டிக்கல் நீங்கள் பண்ணும்போது அந்த லேப்லேயே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த கண்டென்ட்டை அப்படியே நீங்கள் டைப் பண்ணி காட்ட போகிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓனாக க்ரியேட் பண்ண சொல்லும்போது இந்த மாதிரி தான் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் மெயில் மெர்ஜ் நம்ம பார்க்க போகிறோம். கிரியேட் ஏ மெயில் மெர்ஜ் அப்படிங்கிறது நம்ம எந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரம் அட்ரஸ் அடித்து வச்சுக்கணும். ஃப்ரம்னா நமக்கு அனுப்பக்கூடியவங்க ஒருத்தவங்கள தான் இருப்பாங்க. அதனால் ஃப்ரம் அட்ரஸ் த ஃபேக்ட்ரி அப்படின்னு கொடுத்துட்டு சென்னையில் இருக்காங்க. டு அட்ரஸ் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துல வந்திருப்பாங்க, ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்திருப்பாங்க. அதனால் டு அட்ரஸ் வந்து மாறும். அதே மாதிரி சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் நமக்கு மாறாது. இந்த பேரா வரதுக்காக நம்ம என்ன செய்வோம், ஈக்குவல் டு ரேண்டுன்னு போட்டு ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஒரு பேரா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் கொடுத்துட்டா ஒரு பேரா நமக்கு இன்சர்ட் ஆகும். ஃபஸ்ட் லைன் நமக்கு உள்ளே தள்ளி இருக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே ஒரு டேப் மட்டும் நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு கீழே டேட்டு, கீழே டேட்டுன்னு கொடுத்துட்டு அதே இதுக்கு நேரம் யுவர் ஃபெய்த்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி நம்ம டைப் பண்ணுவோம். கீழே என்ன நேமோ அந்த நேமை நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபார்மேட் எதுக்காக அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு நிறைய பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 600 பேர் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க, இன்டர்வியூக்கு வர சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த 600 பேருக்கும் அவங்க சொல்லக்கூடிய தகவல் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஒன்றா தான் கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டில் இந்த இடத்துக்கு இந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்துடணும் அப்படின்றது தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது கொண்டு வர சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் எல்லாமே கொண்டுட்டு வரணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லக்கூடிய விஷயம் வந்து மாறாது. அதே மாதிரி அனுப்புனவங்க வந்து இந்த ஃபேக்ட்ரி, ஒரு ஃபேக்ட்ரி நான் போட்டிருக்கேன். இதே கவர்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் இதை கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் மேலே போட்டிருப்பேன். இப்போ சென்னையிலேருந்து ஒரு விஷயத்தை அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க அந்த இடமும் மாறாது. அனுப்புகிறவங்க ஒருத்தவங்க தான் அனுப்புகிறாங்க. ஆனால் போய் சேர்றது தான் நிறைய பேருக்கு. 600 பேருக்கு தபால் அனுப்புகிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த 600 பேருக்கும் தபால் அனுப்பும்போது 600 பேரும் 600 லொக்கேஷன்லேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த 600 பேரோட அட்ரஸை நம்ம எப்படி டைப் பண்ணி அந்த 600 பேருக்கும் ஒரு விஷயத்தை அட்டநேரத்தில் எப்படி பிரிண்ட் போட்டு அதை வந்து தபால் அனுப்புகிறாங்க அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்படிலாம் நம்ம கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ரம் வந்து அனுப்புனவங்க மாற மாட்டாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்களோ அது மாறாது. யுவர் ஃபெய்த்ஃபுல்லின்னு போட்டு கீழே பிரின்சிபல், ப்ரிப்பரேட்டர், கவர்னர் யார் சைன் பண்ணுறாங்களோ அதுவும் மாறாது. மாறக்கூடியது என்னென்னா டூ அட்ரஸ் மட்டும்தான் மாறும். அதனால் டூவில் வந்து நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எங்கே போகிறேன் அப்படின்னா மெயிலிங்கில் போயிட்டு செலக்ட் ரெசிபியன்ஸில் டைப் நியூ லிஸ்ட்டில் கஸ்டமைஸ் காலத்தில் போயிட்டு இது ஒவ்வொன்றும் நமக்கு தேவையான்றதை பார்த்து அதை டெலீட் பண்ணணும். எனக்கு ஒர்க் ஃபோன் தேவையில்லை, ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட் அனுப்புகிறதா ஸ்டேட் தேவைப்படும். ஆனால் நான் ஒரே ஸ்டேட்டுக்குள்ளே அனுப்புறதுனால எனக்கு ஸ்டேட்டு தேவையில்லை.
அதே மாதிரி கம்பெனி நேம் எனக்கு தேவையில்லை, லாஸ்ட் நேம் எனக்கு தேவையில்லை, டைட்டில் தேவையில்லை. ஒருத்தவங்களுக்கு நான் லெட்டர் அனுப்புறதுக்கு இந்த 3 இருந்தால் போதும். அவங்களுடைய நேமு, அட்ரஸ், எந்த சிட்டின்னு இருந்தால் போதும், நான் அனுப்பிச்சிருவேன்றதுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் அவங்க என்னெல்லாம் செலக்ட் பண்ணி நமக்கு லெட்டர் தயார் பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த 3 மட்டும் போதுன்றதுக்காக இந்த 3 காலத்தை மட்டும் வச்சுட்டு ஓகே கொடுத்தேன்னா இங்கே 3 காலம் மட்டும்தான் இருக்கும். இந்த 3 காலத்தில் இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், கலா அப்படின்னு கொடுத்துட்டு அட்ரஸ் லைன் அப்படின்றதுல இப்போது நான் அலங்கை அப்படின்னு கொடுத்துட்டு மதுரை சிட்டியில் வந்து நான் மதுரைன்னு கொடுத்துட்டு டேப்புன்னு கொடுத்த உடனே அடுத்த ரெக்கார்டுக்கு வந்துடும். இப்போ ஷீலா அப்படின்னா இவங்க வாடிப்பட்டி, சிட்டி பார்த்தீங்கன்னா மதுரை. அதுக்கப்புறம் தீபா அப்படின்னா அவங்களும் வாடிப்பட்டி, இவங்க வந்து விருதுநகர். இந்த மாதிரி கொடுத்து முடிச்சுட்டு இங்கே ஓகே கொடுத்த உடனே அது சேவ் பண்ணவான்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். எந்த ட்ரைவில் சேவ் பண்ண போகிறோம் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நேம் கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஹரிணி அப்படின்றத கொடுத்துட்டு நம்ம சேவ் அப்படின்றத கொடுத்துருவோம். கொடுத்து முடித்ததுமே இந்த இடத்துக்கு வந்துடுவோம். டூ அட்ரஸில் வச்சு இன்சர்ட் மெர்ச் ஃபீல்டில் ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துட்டு என்டர் கொடுங்க. அதே இன்சர்ட் மெர்ச் ஃபீல்டில் அட்ரஸ் லைன் 1 கொடுத்துட்டு என்டர் கொடுங்க, சிட்டி கொடுத்துருங்க. கொடுத்து முடித்ததுமே ஃபினிஷ் மெர்ச்சில் போயிட்டு எடிட் இண்டிவிஜுவல் டாக்குமெண்ட்ஸில் போயிட்டு ஆல் அப்படின்றத கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு அடுத்த டாக்குமெண்ட்டில் ஃபுல்லாமே நமக்கு வந்துடும். கலான்றதுக்கு ஒரு தபால் ரெடி ஆகி கொடுத்துரும், சீலான்றவங்களுக்கு ஒரு தபால் ரெடி பண்ணி கொடுத்துரும், தீபான்றவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு மொத்தமே 3 ரெக்கார்டு தான் இவ்வளோ நான் கொடுத்துருந்தேன். அதனால 3 பேருக்கு மட்டும் தபால் ரெடி பண்ணி கொடுத்துருச்சு. நான் இப்படியே பிரிண்ட் போட்டு என்ன பண்ணிடலாம்னா நமக்கு தபால் அனுப்பிச்சிடலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கவரில் வச்சு நான் அனுப்பிச்சிடலாம். இப்போ நம்ம 2 பேர் 3 பேருக்குனா நாமளே டைப் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ 600 பேர் 1000 பேருக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அட்டண்டயத்தில் பண்ணக்கூடிய விஷயம் அவங்க போய் 2 அட்ரஸில் மட்டும் அந்த 600 அட்ரஸை அடித்தா போதும். அட்டண்டயத்தில் 600 பேருக்குமே லெட்டர் ரெடி ஆயிரும். அதுக்காகத்தான் நாம் இந்த மெயில் மெர்ஜ் யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் பார்க்க போகிறது என்வலப் அப்படிங்கிறது மெயிலிங்கில் போயிட்டு என்வலப் அப்படின்னே இருக்கும். இந்த என்வலப் கொடுத்தீங்க அப்படின்னா டெலிவரி அட்ரஸ் சில கொரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷீட்டில் நம்ம A4 ஷீட்டில் அந்த டைப் பண்ணி அதை ஒட்டி தான் நமக்கு வரும். யாருமே கையால் அந்த கவரில் எழுத மாட்டாங்க. லெட்டரில் நமக்கு கீபோர்டு மூலியமாக நமக்கு கம்ப்யூட்டரில் அடித்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு அதை தான் ஒட்டி நமக்கு அந்த டேப்பெல்லாம் போட்டு ஒட்டி தான் வரும். அந்த மாதிரி இதுக்கு இந்த டெலிவரி அட்ரஸை நம்ம டைப் பண்ணுறதுக்கு இந்த என்வலப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெலிவரி அட்ரஸை நம்ம இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். ஷீலா, அவங்க ஃபஸ்ட்டு வார்டு திருநெல்வேலி, இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். டெலிவரி ஆகலை அப்படின்னா திருப்பி ரிட்டர்ன் அட்ரஸ் வர்றதுக்காக ஒரு அட்ரஸ் நம்ம கொடுப்போம். மதுரையிலேருந்து ஒரு விஷயம் அனுப்புகிறேன் அப்படின்னா டெலிவரி அட்ரஸ் இந்த அட்ரஸ், சப்போஸ் டெலிவரி ஆகலை அப்படின்னா திருப்பி எனக்கு இந்த அட்ரஸில் கொண்டாந்து நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம் அடித்து முடித்ததுமே ஆப்ஷன் அப்படின்னு ஒரு இடத்துல போயிட்டு இங்கே சைஸ் நிறைய சைஸஸ் இருக்கும். இந்த எல்லா சைஸுமே நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த சைஸு செட் ஆகுதோ அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இப்போ நான் 11 கொடுக்குறேன் அப்படின்னா கொடுத்துட்டு ஓகே மட்டும் கொடுத்தா போதும். ஆட் டு டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு எஸ்ன்னு கொடுங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி வரும். இந்த டெலிவரி அட்ரஸை நம்ம அங்கே எப்படி செலக்ட் பண்ணோமோ அந்த பேஜில் இங்கே வந்து நமக்கு நிற்கும். இதை நம்ம அப்படியே பிரிண்ட் போட்டு அதை ஒட்டி நம்ம அனுப்பிச்சிடலாம். நம்ம ரொம்ப சிம்பிளாக தான் அனுப்பிச்சிருக்கோம். இதை நம்ம சைஸ் பெருசு பண்ணணும் சின்னது பண்ணணும் அப்படின்னா எப்போதும் கூட நம்ம ஹோமில் பண்ணோம் இல்லையா, அதை வச்சு நம்ம எல்லாமே இதை செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஹோமில் போயிட்டு என்னென்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அத்தனையுமே பண்ணலாம். ரிட்டர்ன் அட்ரஸ் எப்போவுமே மேலே இருக்காது, நமக்கு என்ன செய்யணும் கீழே தான் எப்போவுமே வரும். ஃபோன் நம்பர் முதற்கொண்டு இதில் தான் இருக்கும். அதே மாதிரி இதை தூக்கிட்டு போய் நீங்கள் ஒரு சைடில் கூட வச்சுக்கலாம். ஸோ இதுதான் என்வலப் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம என்ன பேஜில் பிரிண்ட் அவுட் போட போகிறோன்றதை செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே நம்ம டெலிவரி அட்ரஸை அடித்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு அதை ஒட்டுறதுக்கு தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேறு எதுக்கும் யூஸ் ஆகாது. இனி நம்ம பார்க்கக்கூடியது லேபிள். இந்த லேபிள் அப்படிங்கிறது மெயிலிங்கில் போயிட்டு லேபிள் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த லேபிளில் போய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேம் கொடுத்துட்டு ஆப்ஷனில் போயிட்டு ஒரு பேஜுக்கு எத்தனை லேபிள் வேணும்னு கேட்குது. நமக்கு 30 லேபிள் தேவைப்படுது அப்படின்னா 30ன்னு கொடுத்து முடிச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே நியூ டாக்குமெண்ட் கொடுங்க.
கொடுத்த உடனே நமக்கு ஒரே பேஜில் 30 லேபிள் வந்துடும். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஃப்ரம் அட்ரஸ் நான் சொன்னேன்னா டெலிவரி அட்ரஸ் எழுதி முடிச்சுமே ரிட்டர்ன் அட்ரஸ் எனக்கு அனுப்புங்கப்பா, ரிட்டர்ன் அட்ரஸ் எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்கிறோமா. அதே மாதிரி பல லேபிள்ஸ் வச்சுக்கலாம். ஒரு இடத்துல டெய்லி நிறைய விஷயங்களை போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இவங்க ஃப்ரம் அட்ரஸை எழுதிக்கிட்டே இருக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்னா லேபிள் அப்படின்றத நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா, ஒன்று பேப்பராக போட்டு வச்சோம்னா அந்த ஒவ்வொரு லேபிளையும் கட் பண்ணி ஒட்டிடலாம் இந்த கார்னரில். அப்படி இல்லை அப்படின்னா நாம் அந்த லேபிளாக கொடுத்தாங்கன்னா அதை பிரித்து ஒட்டிக்கலாம், ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கலாம். இப்போ ஒரே பேஜ்லேயே எனக்கு 30 லேபிள் கிடச்சிருச்சு. அப்போ இந்த ஒரு பேப்பரை வச்சு நான் என்ன பண்ணிக்கலாம், 30 தபால் அனுப்பலாம். இது மாதிரி எத்தனை பேஜ் வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அத்தனை தபாலுக்குமே இது யூஸ் ஆகும். அப்போ லேபிள் அப்படிங்கிறது ஃப்ரம் அட்ரஸ், ஒரே அட்ரஸ் பல லேபிள் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் லேபிளில் போய் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம்.